பட்டப்பல்ல நட்ட நடு ரோட்ல முத்துப்பாண்டியவே விட்டுட்டாங்க. யார் அவன்? இந்த இடத்துக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கேன். என்னை தேடி வரவங்களுக்கு நான் இறங்கி செய்வேன். அவன் மூஞ்ச மட்டும் நான் பார்க்கணும். பண்ணுடா. நீ டான், நான் அஸ்தன் டான். நீங்க உண்மையிலே ரவுடியா? அனு ரவுடி தானே? கீழே அவ்வளவு பேர் இருக்கிறாங்க, எப்படா மேல வந்த? அது கீழே இருக்கணும் போய் கேளுடா. மேல வந்தவன கேக்குற. என்னது ரொமான்டிக் லுக். இப்படி பாக்குறது முதல்ல நிப்பாட்டு. ஒருத்தன் சண்டை வேணான்னு சொல்றானா, அவனுக்கு சண்டை போட தெரியாம இல்ல, அதை விட பெரிய சண்டைக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கான்னு அர்த்தம். சிரிச்சிட்டே சொல்றேன், சீரியஸா செய்ய.